அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனிற்ப காய் கவர்ந்து அற்று. வாய்மை எனப்படுவது யாது எனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். தீயினால் சுட்ட பொன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதால் நட்பு. அடக்கம் அமரனுள் உயிர்க்கும் அடங்காமை ஆர் இருள் உய்த்து விடும். காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞானத்தின் மான பெரிது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. மலர்மிசை ஏகினார் மானடி சென்றார் நிலம் இசை நீடு வாழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் ஒருத்தன் தலை. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச் செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஒழுக்கம் விருப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சு தன்னைச் சுடும். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய் பொருள் காண்பது அரிது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் ஞான நன்னயம் செய்து விடல். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈய படும். அல்லவை தேய அறம் பெரிதும் நல்லவை நாடி இனிய சொலில். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீண்டார் இறைவன் அடி சேராதார். யாகாவர் ஆயினும் ஞாகாக்க காவாக்கால் சோகாப்ப சொல் இழுத்து பட்டு. எண்ணென்ப ஏனை எழுத்து என்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தோன்றி புகழோடு தோன்றுக அஃது நிலா தோன்றலின் தோன்றாமை நன்று. நன்றி மறப்பது நன்று அன்று நன்றல்லது அன்று மறப்பது நன்று. நீர் இன்றி அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அழுக்கார் அவா வெகுளி இன்னாசொல் நான்கும் இருக்க இயன்றது அறம். புறம் தூய்மை நீரால் அமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். அன்பில்லார் எல்லாம் தமக்கு ஊரியர் அன்புடையார் என்பும் ஊரியர் பிறர்க்கு. தொட்டனைத்து தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து தூறும் அறிவு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு.